சொல்றத கேளு. இங்க வாடா, இங்க வாடா ஒரு நிமிஷம். இங்க வாடா. டேய், என்ன ஏன்டா பேச விட மாட்டேங்கிறான் அவன்? உப்புவா? சரி. ஏய், என்ன பேச விடுறா. நான் பேசணும், நீ கேட்கணும். நான் பேசணும், நீ கேட்கணும். என்னடா சொல்ற? நீ என்னடா சொல்லுற? டேய் தம்பி, சொல்றத கேளு. கேட்க மாட்டியா? Are you playing with me? Mr. Uyir, சொன்ன பேச்ச கேளுங்க. டேய் Uyir. Okay, attention. Amsterdam is a beautiful city. Why are you saying papadam?